हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी ಎಲ್ಲರಿಗೂ ಹರೇ नमस्कार माता जी। हरे कृष्ण माता जी। हरे हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी हरे कृष्णा हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा माता जी। कृष्णा ಎಲ್ಲರಿಗೂ हरे कृष्णा हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा எல்லாருக்கும் நாம இப்ப பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकं हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राजकांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ பிரபுபாத பிரணத்தியோட இந்த நமோ விஷ்ணுபாதாய कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी निधि नामिने नमो विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद
श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधा गोविंद राधे जय गौरनिता जय गौरनिता जय प्रभुपदा प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரேமா மாதாஜி வாசிக்கலாம். சாயேஷ சாதோ சரமோ பவானாம் ஆசாதிதஸ் தேமத் அனுக்ரஹேயோ யத் யன்மாம் நிருலோகான் ரஹ உத்ருஷ்யதந்தம் திருஷ்டிஷ்டாயஹ தத்ருஷ்வான் விஷதானுவிருத்யயா. எஸ் வாசிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சரியா வரல மாதாஜி, கரெக்டா வரல. கரெக்டா வரலையா? வருது மாதாஜி. இதுல பாதி அதுல பாதிலையா இருக்கு. இல்ல கரெக்டா தான் வச்சிருக்கேன், நான் எதுவுமே சேஞ்சஸ் பண்ணலையே. சரி, ஒண்ணுமே வரலையே எங்களுக்கு. மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? பத்மா மாதாஜி படிங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? உங்களதான் படிக்க சொன்னேன், நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணதுனால இப்போ. ஐயோ இல்ல மாதாஜி, கேட்கல மாதாஜி. சாரி நான் படிக்கிறேன் மாதாஜி. சயேஷ சாதோ சரமோ பவானாம் ஆசாதிதஸ்தே மத் அனுக்ரஹோ யத் யன்மாம் நிலோகான் ரக உத்ஸ்ருஜந்தம் திஷ்ட்யா தத்ருஸ்வான் விசானுவ்ருதயா. சக அந்த ஏஷக அவர்களின், சாதோ நேர்மையானவனே, சரம முடிவான, பவானாம் வசுவாக தோன்றிய உனது எல்லா அவதாரங்களின், ஆசாதித்தக இப்பொழுது அடைந்திருக்கிறாய், தே உனக்கு, மத் எனது, அனுக்கிரக கருணையை, யத் உள்ளபடி, யத் காரணத்தால், மாம் என்னை, நிரு லோகான் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் கிரகங்கள், ரகக தனிமையில், உஸ்ருஜந்தம் விடும் பொழுது, திஷ்டயா கண்டதால், தத்ருஸ்வான் நீ கண்டிருப்பது, விசத அனுவிருத்தையா உறுதியான பக்தியால். மொழிபெயர்ப்பு. நேர்மையானவனே, உன் பிறவிகளின் இதுவே கடைசியும் மிகச் சிறந்ததும் ஆகும். ஏனெனில் இப்பிறப்பில் உனக்கு நான் பூரண அனுகிரகத்தை அளித்திருக்கிறேன். இப்பொழுது பந்தப்பட்ட ஜீவராசிகளுக்குரிய பிரபஞ்சத்தை விட்டு எனது ஆன்மீக உலகமான வைகுண்டத்திற்கு நீ செல்லலாம். உனது உறுதியான தூய பக்தி தொண்டின் காரணத்தால் என்னை இத்தனிமையான இடத்தில் காண வந்திருப்பது உனக்கு கிடைத்துள்ள பெரும் பாக்கியமாகும். பொருளுரை. முக்தி பெற்ற ஒரு ஜீவராசியால் அறியப்படக்கூடிய அளவிற்கு பகவானை பற்றிய அறிவில் ஒருவர் நன்கு பரிச்சயம் உடையவராக இருக்கும் பொழுது வைகுண்ட லோகங்களில் புக அவர் அனுமதிக்கப்படுகிறார். இப்பிரபஞ்சவாசிகளின் பார்வையிலிருந்து மறைய போக்கும் நிலையில் இருந்த பகவான் தனிமையான ஓரிடத்தில் அமர்ந்திருந்தார். அச்சமயத்தில் பகவானை காணும் பாக்கியம் பெற்றிருந்த உத்தவர் பகவானிடமிருந்து வைகுண்ட லோகத்திற்கு செல்லும் அனுமதியை பெற்றார். பகவான் எங்கும் எப்பொழுதும் இருக்கிறார்.
அவரது தோற்றமும் மறைவும் ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்சத்தின் வாசிகளுடைய அனுபவங்களாக மட்டுமே உள்ளன. அவர் சூரியனை போன்றவர். சூரியன் ஆகாயத்தில் தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை. காலையில் சூரியன் உதிப்பதும் மாலையில் அது மறைவதும் மனிதர்களின் அனுபவத்தில் தான் உள்ளது. பகவான் வைகுண்டத்திலும் இருக்கிறார், அதே சமயம் அதற்கு வெளியில் உள்ள மற்றெல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் எல்லா இடத்திலுமே இருக்கார் இல்லையா? நானின்றி இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நானா ரூபத்தில் பகவானே இருக்கின்றார், அனைத்திலும் இருப்பவர் அவர்தான் அப்படிங்கிறத நாம படிச்சுட்டே வரும். வெறுமனே வைகுண்டத்தில் மாத்திரம் பகவான் இல்லை, எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். அதை காணக்கூடிய சக்தி பக்தர்களுக்கு மட்டுமே உண்டு. எல்லா இடங்களிலுமே அவரை அவர் வியாபித்திருக்கின்றார் என்பது ஒரு ஆற்றல் ரூபத்திலும் அவருடைய செயல்தான் இயங்குகின்றது. மேலும் ஒரு ஜீவன் செய்யக்கூடிய நற்செயல்கள் எல்லா காரியங்களிலுமே அவரை காணக்கூடிய பாக்கியம் பக்தர்களுக்கு உண்டு. ஏனென்றால் அவர்கள் அந்த நிலையை உணர்ந்திருக்கின்றார்கள். அவர்களால் உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய சக்தியை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இங்கே உத்தவரும் அந்த நிலைதான் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும். சஹேஷ சாதோ சரமோ பவானாம் ஆசாதிதஸ் தேமத் அனுகிரகயோயத் யன்மாம் நிருலோகான் ரஹ உத்ருஷ்யந்தம் திஷ்டாயா சத்ருஷ்வான் விஷதானுவிருத்தியா ச அந்த ஏஷக அவர்களின் சாதோ நேர்மையானவனே சரமக முடிவான பவானாம் வசுவாக தோன்றி, அதாவது முந்தைய ஜென்மத்தில் 8 அஷ்ட வசுக்கள்ல ஒரு வசுவாக யாரு உத்தவர் இருந்தார். அப்பொழுது அங்கே தேவர்களோடு சேர்ந்து அவர் செய்த அந்த யக்ஞங்களின் பொழுது அவர் உள்ளத்துக்குள் அதாவது ஆசை என்பது விளைந்தது. அந்த என்ன ஆசை? பகவானோட அசோசியேஷனா இருக்கணும் இல்லையா? அவரோடு அவருக்கே தொண்டு புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர் பெறணும்னு நினைச்சார் மனசுல. அதைத்தான் பகவான் அடுத்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா உத்தவருக்கு தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னா அவரோடையே கடைசி வரைக்கும் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு உயிர் வாழையாக அவரோடு தொண்டு புரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பை நல்கினார் உத்தவருக்கு. சோ ஒரு தூய பக்தருடைய நிலை இதுதான். சோ பக்தர்கள் எதை விரும்புவார்கள் என்றால் எப்பொழுதுமே பகவானின் திருப்பாதங்களுக்கு சேவை புரிவதற்கு ஒரு பாக்கியத்தை வழங்கட்டும் எல்லாம் வல்ல இறைவன். அது ஒன்றே அவர்களுடைய பிரார்த்தனையாக இருக்கும். இந்த லௌகீக வாழ்க்கையில் அவர்கள் எதையுமே விரும்ப மாட்டார்கள். இங்கே வந்தாலும் கடமைகளாக அவர்கள் நிறைவேற்றிவிட்டு எப்பொழுதும் பகவானுடைய தூய தொண்டில் அவர்கள் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு பிரார்த்தனையை மட்டும்தான் அவர்கள் வைப்பார்கள். எப்படி நம்ம இவர் சைத்தன்ய மகாபிரபு சொன்னாரோ இல்லையா? இந்த ஸ்லோகத்தை நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிண்டே இருக்கேன். ஆனா அவரும் அதை தான் 5 விதமான முக்திகளே அவர் விரும்பவில்லை. ஸ்வயம் அவர் கிருஷ்ண அவதாரமாக வந்திருந்த பொழுதிலும் அவர் விரும்பியது என்னவென்றால் தன்னை ஒரு மேன்மையான மனிதனாக அவர் கடவுளுடைய அவதாரமாகவோ இல்லை பெரிய மனிதராகவோ அவர் கருதவில்லை. ஒரு தூய பக்தனாக மட்டுமே தான் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை அந்த சிஷ்டாஷ்டகத்தில் வைத்தார் இல்லையா? சோ அந்த சிஷ்டாஷ்டகத்தில் எனக்கு எந்த பொருளும் தேவையில்லை இந்த பிரபஞ்சத்தில் இல்லையா? எனக்கு பொருள் தேவையில்லை, மற்றும் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய, அதாவது என் பின்னாடி தொடர்ந்து வரக்கூடிய அதாவது பக்தர்கள் யாரும் தேவையில்லை. மேலும் எனக்கு மனைவி, அழகான மனைவியும் எனக்கு தேவையில்லை. சோ ஜென்ம ஜென்மம் அவர் மோட்சத்தை கூட விரும்பல. எனக்கு ஜென்ம ஜென்மம் நீங்க கொடுத்தா கூட நான் உனது பக்தனாக மட்டுமே கடைசி வரைக்கும் செயலாற்ற வேண்டிய அந்த பிராப்தத்தை மட்டும் அருளுங்கள் என்றுதான் அவருடைய பிரார்த்தனை. பகவானின் திருப்பாதங்களில் தூசியாக மட்டுமே இருக்கணும்னு நினைச்சார் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான உள்ளம் பக்தர்களுக்கு மட்டுமே வரும், அதுவும் உத்தமமான பக்தர்களுக்கு. அதே நிலையில்தான் இங்க யாருக்கு இருக்கின்றது? உத்தவருக்கு இருக்கின்றது. சோ அசாதித இப்பொழுது அடைந்திருக்கின்றாய், அதாவது அவர் போன ஜென்மத்துல வசுவாக தோன்றிய நீ இப்பொழுது இறுதி ஜென்மத்திற்கு வந்திருக்கின்றாய், இதுவே உனது கடைசி ஜென்மம் என்பதையும் பகவான் இந்த இடத்தில் சொல்கின்றார். தே உனக்கு மத் எனது அனுக்கிரக கருணையை எத் உள்ளபடி எத் காரணத்தினால் மாம் என்னை நிருலோகான் நிரு என்றாலே அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனிதர்கள் வாழக்கூடிய இடம் இல்லையா? நர அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான் நிருலோகான்.
பந்தப்பட்ட ஆத்மாக்களுடைய கிரகங்கள் எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கின்றார்களோ அது எல்லாமே பந்தப்பட்ட ஆத்மாக்கள் தான். பிற ஜீவன்கள் எல்லாம் பந்தப்பட்ட ஆத்மாக்களே கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து எந்த ஒரு கர்ம பலனத்திற்கும் வந்து ஆட்கொள்வது கிடையாது. மேலும் அவர் இயற்கைக்கு மாறாக எந்த செயலிலும் அவர்கள் ஈடுபடுவது கிடையாது. அவர்களுடைய பர்பஸ் ஆஃப் கிரியேஷன் வந்து அதாவது உண்ணுதல், உறங்குதல், இனவிருத்தி செய்தல், இதேதான் அவர்களுடைய தொழில். அதையும் வந்து அவர்கள் எவ்வாறு இதைதான் சாப்பிடணும், அவங்களுக்கு விதி கொடுக்கப்பட்டதை அதை தான் அவர்கள் வந்து அது வந்து உபயோகப்படுத்துகிறார்கள். நாம தான் வந்து we are actually different இல்லையா? சோ மனிதர்கள் எப்பொழுதுமே மாற்றத்திற்கு வந்து உட்பட்டவர்கள், புத்தியை உடையவர்கள், மனதை உடையவர்கள். அதனால அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்களுக்கு எல்லாமே அதன் பலன்கள் மேல் அவர்களுடைய செயல்களை ஆற்றப்படுவதால் அவர்கள் கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளப்படுகிறார்கள் இல்லையா? தான் செய்யக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் மேல் அவர்கள் பற்றுக்கொண்டு செய்வதால் அந்த விளைவுகளையும் அவர்கள் வந்து சந்திக்க வேண்டும் இல்லையா? சோ ஆற்றக்கூடிய கடமை அவருடைய மனநிலையை பொறுத்து, அந்த இயற்கையினுடைய 3 குணங்களை பொறுத்து இல்லையா? சோ இவ்வாறு இருக்கும் பொழுது அவர்கள் கட்டுண்ட நிலையிலே அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பந்தப்பட்ட ஆத்மாக்கள் என்றால் கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள். அது இந்த கிரகங்களில் தான் அவர்கள் வாழ்கின்றனர் இல்லையா? சோ மகரக தனிமையில், உத்ருஷந்தம் விடும் பொழுது, திஷ்டையா. இப்ப உத்தவரும் இந்த கட்டுண்ட உலகில் தான் இருக்கின்றார். இந்த உலகை அவர் வந்து விட வேண்டும் இல்லையா? சோ கண்டதால், திருஷ்வான் நீ கண்டிருப்பது, விதத அனுவிருத்தையா உறுதியான பக்தியால். அவருடைய உறுதியான பக்தியால் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவர் வெளியேறும் பொழுது வைகுண்ட லோகத்தை அடைய முடியும் என்ற பிராப்தத்தையும் வந்து பகவான் அவருக்கு வந்து அருளுகின்றார். சோ நேர்மையானவனே, அதாவது ஹானஸ்ட். இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல என்ன இருக்கு? ஒன்லி ஒரு சிறிதளவு நேர்மை என்பதுதான் வந்து ஒட்டின்னு இருக்கு இல்லையா? எருதனுடைய ஒன் ஆஃப் த லெக்ஸ் இல்லையா? சோ ஹானஸ்டி. உன் பிறவிகளின் இதுவே கடைசியும் மிகச் சிறந்ததும் ஆகும். ஏனென்றால் அவர் பகவானுடைய சகாவாக இருந்து கடைசி வரைக்கும் அவருக்கு சேவை புரிவதற்கான பாக்கியத்தை பெற்றார் இல்லையா? அதனால இதுவே அவருக்கு சிறந்த பிறவியாகும் என்பதை வந்து பகவானே இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். ஏனெனில் இப்பிறவில் உனக்கு நான் பூரண அனுகிரகத்தை அளித்தேன். சோ நம்ம கூட நமக்கு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணா அவங்களுக்கு நம்ம வந்து உடனே வந்து நல்லதாக அவர்களுக்கு ஒரு இது சொல்லணுமா இல்லையா? மனசுல வந்து நினைக்கிறோம் இவங்க நல்லா இருக்கட்டும், இவ்வளவு செய்தாங்க நமக்கு இல்லையா, திருப்பி அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? சோ பௌதீக உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு இந்த பௌதீக பண்புகள், நம்முடைய அனைத்து பௌதீக பண்புகளுமே பகவானுடைய மனதிலிருந்து தோன்றியதுதான். நம்ம இதை வந்து செகண்ட் கேண்டோல படிச்சுட்டு தான் இருக்கும். நாம ஆசைப்படுவதால் பகவான் ஆசை கொள்ளதால் நாமளும் ஆசை கொள்கின்றோம் இல்லையா? சோ அனைத்துமே அவரிடம் இருந்து இந்த பௌதீக இயற்கையில் அவருடைய விரிவங்கமாக தோன்றியிருக்கக்கூடிய அந்த விராட் ரூபத்திலிருந்து ஏற்படக்கூடிய அனைத்து செயல்களுமே நாம இந்த இடத்துல வந்து செயல்படுத்திட்டு தான் இருக்கோம். மேலும் வந்து இந்த சிருஷ்டினுடைய 3 குணங்களுக்கேற்றவாறு நம்ம அந்த செயல்களை வந்து செயலாற்றியும் விடுகின்றோம். சோ எவ்வாறு செயலாற்றுகின்றோம் என்றால் குணங்களுக்கேற்றவாறு செயலாற்றுகின்றோம். இந்த செயல்கள் எல்லாம் எங்கிருந்து பிறக்கின்றது? பகவானுடைய அந்த விராட் ரூபத்திலிருந்து பிறக்கின்றது. சோ அவருக்கு நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அவரிடம் இருந்து தோன்றியனுடைய, அதாவது ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்க அதாவது பின்ன பகுதிகளில் வந்து வரக்கூடியதுதான். சோ அவருக்கும் கண்கள் வேண்டும் என்ற பொழுதுதான் நமக்கும் அந்த கண்கள் வந்து இருந்தது. அவருக்கு காதுகள் தேவைப்பட்ட பொழுது நமக்கும் வந்து காதுகள் என்பது படைக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம நுகரத்துக்கு வந்து நாசி வேணும், பகவானுக்கும் தேவைப்பட்டதால் நமக்கும் அது கிடைக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு அங்கமாக நாம் அந்த இடத்துல வந்து பார்த்தோம். 2ஆம் கேண்டோல நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அதே மாதிரிதான் இந்த புலன்கள் அனைத்துமே வந்து அவருடைய விராட் ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த அதே அம்சம் தான் நாமளும் பெற்றோம். சோ இந்த விராட் ரூபம் வந்து எதனாலானது? இந்த இடத்துல வந்து பகிரங்க சக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுக்கு வந்து உட்பட்டதாகி விடுகின்றது. அதனால்தான் இந்த இடத்துல வந்து ஆற்றல் வந்து கம்மின்னு சொல்லுவாங்க. when compared with the வைகுண்ட லோகங்களை விட அது ஆற்றலில் வந்து உயர்வானது. இங்கே வந்து தாழ்வான ஆற்றல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தியாலானது இந்த பிரகிருதி இல்லையா? சோ பகவான் இங்கே விரிவங்கங்களாக வந்தாலும் தன்னுடைய அந்தரங்க மாயையால் அனைத்துமே அவர் செயலாற்றி கொண்டே வந்தாலும், ஆனால் நம்மை சூழ்ந்திருப்பது எதுனாக்கா கீழியல்பு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தியாலானது. அதுவும் இந்த இயற்கையுடைய 3 குணங்களால் நாம வந்து ஆட்கொள்ளப்பட்டு நம்முடைய செயல்கள் அனைத்தையுமே இந்த இடத்துல வந்து செயலாற்றுகின்றோம். இப்பொழுது பந்தப்பட்ட ஜீவராசிகளுக்குடைய இப்பிரபஞ்சத்தை விட்டு, அதாவது இந்த பிரபஞ்சத்தை விட்டு எனது ஆன்மீக உலகான வைகுண்டத்திற்கு நீ செல்லலாம். பகவான் வந்து அனுமதி அளித்து விட்டார். யாருக்கு? உத்தவருக்கு. உனது உறுதியான தூய பக்தி தொண்டின் காரணத்தினால் என்னை இத்தனித்தனிமையான இடத்தில், பகவானை அந்த
சரஸ்வதி நதி கரை ஓரத்துல வந்து அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து சந்திக்கிறதுக்கான பாக்கியத்தை வந்து யார் அடைந்தார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உத்தவர் வந்து அடைந்தார். ஸோ வந்திருப்பது உனக்கு கிடைத்துள்ள பெரும் பாக்கியம் என்று இந்த இடத்துல வந்து பகவானே வந்து எடுத்துரைப்பதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. மேலும் நம்ம பிரபுபாதருடைய விளக்கத்தை நாம் இந்த இடத்தில் பார்க்கும் பொழுது, முக்தி பெற்ற ஒரு ஜீவராசியால் அறியப்படக்கூடிய அளவிற்கு பகவானை பற்றிய அறிவில் ஒருவர் நன்கு பரிச்சயம் உடையவராக இருக்கும் பொழுது வைகுண்ட லோகங்களில் புக அவர் அனுமதிக்கப்படுகின்றார். த குவாலிஃபிகேஷன் டு என்டர் த வைகுண்டா இல்லையா? சோ என்ன பெஸ்ட் குவாலிஃபிகேஷன் எதுனாக்கா முக்தி பெற்ற நிலை. அதாவது நாம இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய அந்த தன்மை இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே அடைய பெறக்கூடியவர்கள் உண்டு இல்லையா? சோ அனைத்து பௌதிக செயல்களுடைய பலன்களை துறக்கும் பொழுது வெறுமனே இது நமக்கு பகவான் வந்து கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சேவையை புரிவதற்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கார். சோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம வந்து அவருக்கு பக்தி தொண்டாக நாம நிறைவேற்றலாம் என்ற எண்ணத்தில் ஒவ்வொரு செயலையுமே வந்து அந்த உயிர்வாழி வந்து செயல்பட்டால் கண்டிப்பாக அவர் இந்த பிரபஞ்சத்திலே வாழும் பொழுதே முக்தி பெற்ற நிலையை அடைகின்றார். சோ அறியக்கூடிய அளவுக்கு பகவானை பற்றி அறிவில் இந்த பகவத் விஞ்ஞானத்தை பற்றி அவர் உணரக்கூடிய பாக்கியத்தையும் அவர் எப்ப நம்ம பகவத் விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம வந்து அவருடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம் உணரும் பொழுது நாம இந்த உயிர்வாழி அவரை அடைவதற்கான மார்க்கம் என்ன என்பதையும் வந்து நம்மளால வந்து அலசி ஆராய முடியும் இல்லையா? அதற்கான பாதை எங்கன்னு கேட்டுண்டே ஜிக்னாஷா இல்லையா, நம்ம கேட்டுண்டே போகிறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு செயலிலுமே நாம வந்து பக்குவம் அடைகின்றோம். நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்திலுமே நாம பக்குவம் அடையும் போது பகவானுடைய திருநாட்டை அடைவது என்பது வெறும் கடினமான செயல் கிடையாது. ஆனால் ஆற்றக்கூடிய காரியம் எவ்வாறு ஆற்ற வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. வைகுண்ட லோகங்களில் புக அவர் அனுமதிக்கப்படுகின்றார். இப்பிரபஞ்சவாசிகளின் பார்வையிலிருந்து மறைய போகும் நிலையில் இருந்த பகவான் தனிமையான ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார் இல்லையா? அந்த சரஸ்வதி நதி கரையோரத்துல அமர்ந்திருந்தார். அச்சமயத்தில் பகவானை காணும் பாக்கியம் பெற்றிருந்த உத்தவர் பகவானிடமிருந்து வைகுண்ட லோகத்துக்கு செல்லும் அனுமதியையும் பெற்றார். பகவானே அவருக்கு அருள் பாலித்து விடுகின்றார். பகவான் எங்கும் எப்பொழுதுமே இருக்கின்றார் இல்லையா? அவர் எல்லா இடங்களிலுமே வியாபித்திருக்கின்றார், எல்லா அண்டங்களிலும் இருக்கின்றார், எல்லா அண்டங்களையும் படைப்பவரே அவர்தான் இல்லையா? மகாவிஷ்ணு அல்லது கார்ணோதயா விஷ்ணு இரண்டும் ஒன்றுதான். அவருடைய இதிலிருந்து நாளங்களிலிருந்தும் அவருடைய சுவாசத்திலிருந்தும் அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. இரண்டாம் சங்கர்ஷனுடைய விரிவங்கம் தான் மகாவிஷ்ணு அல்லது கார்ணோதயாகி விஷ்ணு. அவர் காரணக்கடலில் படுத்துக்கொண்டு அவருடைய சுவாசத்திலிருந்து மேலும் அந்த உடல் நாளங்களில் இருந்தும் நமக்கு கூட எல்லாருக்குமே உண்டு இல்லையா? இந்த இடத்துல எல்லாமே போர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த இடத்துல நம்ம ஸ்வெட் கிளான்ஸ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்க இது வழியாதான் நமக்கு வந்து ஸ்வெட்டிங்கே வரும் இல்லையா? வேர்வையெல்லாம் வரக்கூடியது அந்த நாளங்களில் இருந்துதான். அப்படிப்பட்ட நாளங்களில் இருந்தும் வந்து பகவான் வந்து அநேக அண்டங்களை வந்து படைக்கின்றார். ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் 14 லோகங்கள் என்பது உண்டு இல்லையா? அங்கேயும் ஒரு பிரம்மர் வந்து படைக்கப்படுகின்றார் அந்த தாமரை மலரில் ஆக்சுவலி. அதாவது கர்ப்போதகம் என்னும் நீரில் படுத்துக்கொண்டு அந்த தாமரை தண்டில் தான் 14 லோகங்கள் படைக்கப்படுகின்றன. மேலும் பிரம்மரும் வந்து அந்த தாமரை இலையில் வந்து படைக்கப்படுகின்றார் கர்ப்போத கஷாயி விஷ்ணுவால. மேலும் ஷீரோத கஷாயி விஷ்ணு இல்லையா? ஷீரோத கஷாயி விஷ்ணு வந்து ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே வந்து அதாவது அவர் எல்லா இடங்களிலுமே இருக்கார் இல்லையா? மில்கி ஓஷன் ஷீரா அப்படின்னாலே, அதாவது ஷீரா என்றால் வந்து பால்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயுமே வந்து மில்கி ஓஷன் என்பது உண்டு. அந்த பார்க்கடலில் தான் அந்த ஷீரோத கஷாயி விஷ்ணு வந்து படுத்திருக்கார் இல்லையா? அவரும் வந்து அந்த இடத்துல இருக்கார் பார்க்கடலில். இப்ப இந்த இடத்துல வந்து இது சிருஷ்டியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3, அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், இந்த 3 மும்மூர்த்திகளுமே வந்து படைக்கப்படுகின்றால் ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே இல்லையா? விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பவர், அனைத்தையுமே வந்து ரட்சிக்கக்கூடிய தன்மை. படைத்தல் என்பது பிரம்மருக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அழிவு என்று ஏற்படுத்தும் பொழுது சிவபெருமான் ஏற்றுக்கொள்கின்றார். இந்த 3 நிலைகளையும் வந்து நாம பார்க்கின்றோம். இந்த இடத்துல சங்கடங்கள் என்று வரும் பொழுது எல்லோருமே பிரம்மா முதற்கொண்டு வந்து யாரிடத்தில் செல்கின்றார்கள்? விஷ்ணுவிடத்தில் செல்கின்றார்கள். இந்த கிருஷ்ணருடைய அம்சமாக இங்கே வந்திருப்பது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய இது வந்து எல்லா
அதாவது விரிவங்களுடைய கலவைதான் அவர் இந்த இடத்துல வந்திருக்கிறது இல்லையா. கிருஷ்ணா புக் ரீடிங்ல நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க அந்த இன்ட்ரடக்ஷன்ல. சோ அவர் விஷ்ணுவினுடைய விஷ்ணு தத்துவத்துல இருந்துதான் எல்லா வதங்கள் எல்லாம் புரிவதெல்லாம் விஷ்ணு தத்துவத்துல தான். போரில் கூட அவர் விஷ்ணு தத்துவத்துல தான் அவர் செயலாற்றுகின்றார் இல்லையா. சோ அந்த மாதிரி வதங்கள் அசுரர்களை எல்லாம் வதைக்கிறது. சோ அவர் கிருஷ்ண அவதாரமாக உங்களுக்கு ஆல்ரெடி கோலோக விருந்தாவன சார்ட் நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க இல்லையா. கோலோகத்துல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் அங்கதான் இருக்கார். அவருடைய விரிவங்கமாக வந்திருக்கக்கூடிய ஒரே அவதாரமாக இங்கே வரும்பொழுது இந்த பௌதிக உலகத்துல விஷ்ணு தத்துவமும் மற்றும் யுக அவதாரங்கள் மற்றும் சில அவதாரங்கள் நோக்க அவதாரங்கள் எல்லாமே என்னுடைய கலவையாக தான் பகவான் கிருஷ்ண ரூபத்தில் வந்தார் என்று கிருஷ்ண புக் ரீடிங்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க படிச்சிருப்பீங்க. சோ அந்த மாதிரி பகவானை காணும் பாக்கியம் பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டம், பகவானிடம் வைகுண்டம் லோகத்திற்கு செல்லும் அனுமதியை யார் பெறுகின்றார்? உத்தவர் பெறுகின்றார். சோ நம்ம எல்லாரும் கூட இந்த பிரயத்னத்தில் நாம ஈடுபடும் பொழுது இறுதியில் பகவானுடைய கருணையான பாத்திரத்திற்கானால் அவரும் நமக்கு வைகுண்டத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை அவர் கண்டிப்பாக அருள்வார். கருணாமூர்த்தி அவர் இல்லையா. நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு பக்தி தொண்டும் அவர் எல்லாமே இந்த ஷீரோத கஷாய் விஷ்ணு கணக்குல எழுதிந்தா இருப்பார். சோ நாம அதை பத்தி நமக்கு கவலைப்படுறது கிடையாது. அந்த பக்தி தொண்டெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து விடுகின்றோம். இருந்தாலும் நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். ஏன்னா அவருடைய கருணை நம்ம செயல்களுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். சோ வி ஆர் அக்கௌண்டபிள் ஃபார் வாட் எவர் வி ஆர் டூயிங். நம்ம எந்த செயலில் நாம் ஈடுபட்டாலும் அது தர்மம் அதர்மம் இல்லையா. அதாவது பாவம் புண்ணியம் என்ற இருமைகள்ல அது கணக்கிடப்படுகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் அதனுடைய பலன்களை எதிர்பார்க்காமல் செயலாற்றும் பொழுது நமக்கு அது இன்னொரு பிறவிக்கான பந்தத்தை அது ஏற்படுத்துவதில்லை. சோ இருக்கக்கூடிய இந்த பிறவிலே பகவான் நமக்கு என்ன கருணை புரியணுமோ அதை புரிகின்றார் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு இல்லையா. இதை நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ அவரது தோற்றமும் மறைவும் ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்சத்தின் வாசிகளுடைய அனுபவங்களாக மட்டுமே உள்ளன இல்லையா. அந்தந்த அண்டங்கள் யூனிவர்ஸ் இல்லையா, அண்டங்களுக்குள் அவருடைய அவதார நோக்கம் அந்த அண்டத்தில் இருப்பவருடைய எக்ஸ்பீரியன்ஸா தான் பார்க்க முடியும். வேறொரு அண்டத்தில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க முடியாது. வேறொரு அண்டத்தில் பகவான் என்ன லீலை புரிந்தார் என்பது நமக்கு இங்க தெரியாது. அந்த அண்டத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். சோ அதனால அவர் சூரியனை போன்றவர். சூரியன் கிழக்கே உதைக்கின்றான், மேற்கில் மறைகின்றான் என்று நாம் எல்லாரும் படிக்கின்றோம். ஆனா அது எல்லாமே நம்மளுடைய மாயையான ஒரு தோற்றம். சூரியன் எங்கேயுமே உதிப்பதும் கிடையாது, மறைவதும் கிடையாது. சோ அவர் நமக்கு இங்க மறைகின்றார் என்றால் வேறொரு இடத்தில் அவர் உதயமாவது போலதான் காட்சியளிக்கும். அவர் சுத்திண்டே தான் இருக்கார். சோ அதாவது அவர் இந்த இதை பாத்தீங்கன்னா இந்த பூமி அவரை சுற்றி கொண்டே இருக்கின்றது. சோ சூரியன் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இது தன்னுடைய ஆக்சிஸ் இல்லையா. சோ என்ன சொல்லுவாங்க அதுக்கு, அச்சுன்னு சொல்லுவாங்களா ஆக்சிஸ்ன்றது. சோ அதுலயே அவர் சுற்றி கொண்டே இருக்கார், ரெவல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி இந்த நம்ம எல்லாம் இந்த 9 பிளானட் சிஸ்டம் பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த கிரகங்கள் சூரியனை சுற்றி நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. சோ 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியில அதாவது சூரியன் உதயமாவது போல நமக்கு காட்சி அளிக்கும். அதே மாதிரி இன்னொரு 24 மணி நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அதாவது இன்றைக்கு மாலை 26 மணிக்கு சூரியன் அஸ்தமனம் ஆகின்றான் என்றால் நாளை மாலை 6 மணிக்கு மீண்டும் அஸ்தமமாவது போல நமக்கு அது காட்சியளிக்கும். ஆனால் உண்மையில் சூரியன் அஸ்தமிப்பதும் கிடையாது, மேலும் உதிப்பதும் கிடையாது. அவன் தன்னைத்தானே சுற்றி கொள்கின்றான். இந்த கிரகங்கள் எல்லாம் அவனை சுற்றி வருகின்றது, தன்னைத்தானே சுற்றி கொண்டு இல்லையா. சோ அந்த பர்டிகுலர் ஆக்சிஸ்லயே அந்த ஆர்பிட்லயே இருக்கும் ஆக்சுவலி. சோ அதாவது அந்த வட்டத்திற்குள்ளேயே தன்னுடைய செயலாற்றல்களை எல்லாம் செயல்படுத்துகின்றது இந்த கிரக அமைப்புகள். சோ இது எல்லாமே யாருடைய ஆற்றலால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது? எல்லாம் வல்ல இறைவனால் அதாவது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சூரியன் உதிப்பதும் மாலையில் மறைவதும் மனிதர்கள் அனுபவத்தில் தான் உள்ளது. நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம், நமக்கு எல்லாமே குறையுடைய புலன்கள் இல்லையா. இது நம்மளுடைய வியூகம். ஆனால் உண்மையிலே அங்கே சூரியன் உதிப்பதும் கிடையாது, மறைவதும் கிடையாது. பகவான் வைகுண்டத்தில் இருக்கின்றார். அதே சமயம் அதற்கு வெளியிலும் மற்ற எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். எல்லா ரூபத்திலுமே அவரை நாம காணக்கூடிய அந்த பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். எஸ் நெக்ஸ்ட் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. புராமயா புரோக்தம் அஜாய நாப்யே பத்மே நிஷன்யாய மமாதி சர்க்கே ஞானம் பரமன் மகிவாப வாசம் யத் சூரயோ பாகவதம் வதந்தி. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புரா மயா பிரக்தோ அஜாய நாப்யே பத்மே நிஷன்னாய மமாதி சர்க்கே
ஞானம் பரமன் மகிமாவ பாசம் யத் சூரையோ பாகவதம் வதந்தி. புராதன காலத்தில் மயா என்னால் புரோக்தம் கூறப்பட்டது. அஜாய பிரம்மாவிற்கு நாபியிலிருந்து பத்மே தாமரையின் மீது நிஷன்னாய அமர்ந்திருப்பவருக்கு மயா எனது ஆதி சர்க்கே படைப்பின் துவக்கத்தில் ஞானத்தை பரம் உன்னத மத் மகிமா எனது உன்னத பெருமைகளை அவபாசம் தெளிவுபடுத்துவது எது சூரிய கற்றறிந்த மாமுனிவர்கள் பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் வதந்தி கூறுகின்றன. மொழிபெயர்ப்பு. உத்தவா, பத்ம கல்பத்தின் ஆரம்பத்தில் படைப்பின் துவக்கத்தில் எனது நாபி கமலத்தில் வீற்றிருந்த பிரம்மதேவருக்கு ஸ்ரீமத் பாகவதம் என்று முனிவர்களால் விவரிக்கப்படும் எனது உன்னத பெருமைகளை பற்றி நான் உபதேசித்தேன். பொருளுரை. இச்சிறந்த இலக்கியத்தின் 2ஆம் காண்டத்தில் முன்பே விளக்கப்பட்டதும் பிரம்மாவிற்கு உபதேசிக்கப்பட்டதுமான பகவானை பற்றிய விளக்கம் இங்கு மேலும் தெளிவுபடுத்தப்படுகிறது. பிரம்மதேவருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை சுருக்கமாக விளக்கியிருப்பது தமது சொரூபத்தை பற்றி தெளிவுபடுத்துவதற்காகவே என்று பகவான் கூறினார். 2வது காண்டத்தில் உள்ள 4 ஸ்லோகங்களுக்கு அளிக்கப்படும் அருவவாத விளக்கம் இங்கு நிராகரிக்கப்படுகிறது. சுருக்கமான வடிவிலுள்ள பாகவத்தின் 4 ஸ்லோகங்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் சம்பந்தமானவை என்றும் அருவவாக விளக்கத்திற்கு உரியவை அல்ல என்றும் ஸ்ரீதர் சுவாமி கருத்துரைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பகவான் வெறுமனே ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அவருக்கு ரூபமும் உண்டு. ஸோ அரூபத்தன்மை மாற்றமே என்று வாதிப்பவர்களுடைய வாக்குவாதம் தவறானது என்று மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். அதாவது நம்ம பிரபுபாதருடைய எழுத்துக்கள் இருந்து நாம் இதை மீண்டும் அதாவது நம்மளால படிக்க முடிகின்றது. 2ஆம் காண்டத்தில் நாம் இதை படித்தோம் இல்லையா? கர்ப்போத கஷாயி விஷ்ணு கர்ப்போகதம் என்னும் அந்த இதுல படுத்துண்டு அந்த சமுத்திரத்தில் படுத்துக்கொண்டு அவருடைய நாபியில் வரக்கூடிய அந்த கமலத்துல அந்த தண்டுல தான் 14 லோகங்கள். நம்ம கோலோகா சார்ட்ல பார்த்தா கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க மகாவிஷ்ணு சுரூபமாக இருக்கக்கூடிய அதாவது கர்ப்போத கஷாய விஷ்ணு படுத்திருப்பார் இல்லையா? அவருடைய நாபில தான் அந்த தாமரை மலர் வந்திருக்கும். அந்த தாமரை மலரில் தான் பிரம்மர் வீற்றிருப்பார். சோ பகவானுடைய நாபியிலிருந்து தோன்றியவர் தான் பிரம்மா. சோ அந்த பிரம்மா என்ன செய்வார் என்றால், இதை நான் சுருக்கமாக ஒரு 5 மினிட்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் புதுசா சேர்ந்திருக்கிறவங்களும் இருக்கீங்களே. செகண்ட் கேண்டோ எடுக்கும் பொழுது நீங்க வந்திருக்க மாட்டீங்க. சோ பிரம்மரும் இந்த படைப்பை பகவான் படைக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளேயே கர்ப்போத கஷாயினால் தான் படைப்பு என்பது ஏற்படுகின்றது இல்லையா? சோ அந்த 2ஆம் படைப்பு பிரம்மர், அதாவது உயிர்வாழிகளை எல்லாம் படைப்பது பிரம்மர் தான். சோ அந்த உயிர் வாழிகளை படைப்பதற்கு முதலில் பிரம்மர் படைக்கப்பட்டார். அவர் படைத்த பிறகு அவர் எழுந்து நின்று அந்த தாமரை மலையிலிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறார். சோ ஏன்னா அவரை சுற்றி எல்லாம் இருளாகவே தோன்றுகின்றது. சோ இருட்டு இல்லையா? சோ நாம எங்க இருக்கோம், இதனுடைய தொடக்கம் எங்கே அப்படிலாம் அவர் ஆராயணும்னு நினைக்கிறார். எதற்காக நாம இந்த இடத்துல இருக்கோன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறார். அப்ப அவருடைய அந்த தாமரை மலரிலிருந்து அவர் வெளியே எடுத்து கால் வைக்கும் பொழுது அவருக்கு பகவானிடத்திலிருந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2 வார்த்தைகள் தப என்னும் அந்த 2 வார்த்தைகளை கேட்ட பொழுது சோ நமக்கும் மேல இருக்கக்கூடிய அதாவது அவருடைய ஞானத்துடைய லெவலை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரம்மருடைய ஞானத்தின் லெவல் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா இஸ் அ பொசிஷன் இல்லையா? ஒவ்வொரு அண்டம் படைக்கப்படும் பொழுது அந்த அண்டத்திற்குள் 14 லோகங்கள் படைக்கப்படும் பொழுது அந்த தாமரை மலையில இன்னார் அதாவது அது எலிவேட்டட் சோல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னாருக்கு இந்த பதவியை வழங்க முடியும் என்பது பகவான் ஆல்ரெடி நிர்ணயித்திருப்பார் இல்லையா? அவரைத்தான் அங்கே பிரம்மராக படைக்கின்றார். சோ நமக்கு சதுர்முக பிரம்மா, வெவ்வேறு உலகங்கள் வெவ்வேறு அதாவது தலைகளை கொண்ட பிரம்மாக்கள் உண்டு. ஒரே மாதிரி எல்லா அண்டங்களிலுமே சதுர்முக பிரம்மா கிடையாது. சோ நாம் இருக்கக்கூடிய இந்த 14 லோகத்துல பிரம்ம லோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மா சதுர்முக பிரம்மா. சோ இங்க படைக்கப்பட்ட அவர் தவ என்னும் அந்த சொல்லை கேட்ட பிறகு அதற்கு மேல அவர் எதையுமே யோசிக்கல. சோ தட் மீன்ஸ் he accepted this is from the higher authority. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆணை இது, நான் தவம் செய்ய வேண்டும் என்பது. சோ அதனால அவர் உட்கார்ந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் மீது அவர் தவத்தை மேற்கொள்கின்றார். சோ அநேக ஆண்டுகள் இல்லையா, 1000 ஆண்டுகளுக்கு மேல அவருடைய
அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட், கால அளவே டிஃப்ரெண்ட். அப்படி அவருடைய தவத்தினுடைய மகிமையால் பகவான் வந்து மெச்சி அவருக்கு வந்து வைகுண்டத்திலிருந்து அவருக்கு காட்சி அளிக்கின்றார். சோ அந்த காட்சியை கண்ட பிறகு வந்து அவருக்கு ஹிருதயத்திலிருந்தே வேத ஞானத்தை எல்லாம் வந்து உணர்த்துகின்றார், சொல்கின்றார். அப்போ பாகவதத்தை 4 வார்த்தைகளாலே முடிச்சார். 4 சதுர்ஸ்லோகி என்பது உண்டு இல்லையா? எப்படி நம்ம பகவத்கீதையிலயும் வந்து சதுர்ஸ்லோகி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துலயும் வந்து சதுர்ஸ்லோகி உண்டு. சோ அந்த 4 ஸ்லோகங்கள்லயே மொத்த வேதங்களையும் வந்து அவருக்கு வந்து வழங்கி விடுகின்றார். அவர் சொல்லக்கூடியது எல்லாமே ஷார்ட்டா தான், ஆனா அதற்குள்ள அநேகமான அர்த்தங்கள் இல்லையா? அதை இன்னும் விரிவடைந்து அவர் வந்து நாரதருக்கு எடுத்துரைக்கின்றார். நாரதர் இன்னும் விரிவாக அதை எடுத்து யாருக்கு உரைக்கின்றார்? வேதவியாசருக்கு எடுத்துரைக்கின்றார். வேதவியாசரால் தான் இவை அனைத்துமே இப்பொழுது நாம் எல்லாருமே வந்து வாசிக்கின்றோம். சோ இவ்வாறாக அது அப்பொழுது நான் தான் விளக்கியது. சோ வைகுண்டத்தில் பகவானுடைய ரூபத்தை கண்டவர் யாரு? பிரம்மா. சோ அப்பா பகவானுக்கு ரூபம் உண்டு இல்லையா? ரூபமற்ற தன்மை வந்து வெறுமனே ரூபமற்ற தன்மை கிடையாது, அரூப தன்மை மட்டும் கிடையாது, பகவான் ரூபமும் உண்டு என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். புறமயா புரோக்தம் அஜாய நாப்யே பத்மே நிஷன்யாய மமாதி சர்க்கே ஞானம் பரமன் மகிமாவ பாஷம் யத் சூரையோ பாகவதம் வதந்தி. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தை 4 வார்த்தைகளிலே எடுத்துரைத்தார் இல்லையா? அந்த 4 பதங்களில் நாம வந்து பார்த்தோம். புராதன காலத்தில் மயா என்னால் புரோக்தம் கூறப்பட்டது, அஜாய அதாவது பிரம்மருக்கு, நாப்யே நாபியிலிருந்து உதித்தவர் இல்லையா? பத்ம அந்த கமலத்தின் மீது, நிஷன்யா அமர்ந்திருப்பவருக்கு, மம எனது, ஆதி சர்க்கே ஆதி என்பது மூலம் இல்லையா? சோ சர்க்கே சர்க்கம் என்றால் படைப்பு இல்லையா? படைப்பின் துவக்கத்தில் இல்லையா? சோ இந்த சிருஷ்டில வந்து படைப்பு வந்து முதல் படைத்தது வந்து அதாவது காரணோதயா விஷ்ணு அண்டங்களை படைத்தார். கர்ப்போத கஷாய விஷ்ணு ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளும் உட்புகுந்து அங்கே 14 லோகங்கள் என்பது படைக்கப்பட்டு அதில் அவருடைய நாபி கமலத்தில் வந்து பிரம்மரும் படைக்கப்பட்டார். மேலும் 2ஆம் படைப்பு விசர்க்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையும் வந்து ஞானத்தை வந்து பகவான் வந்து யாருக்கு? பிரம்மருக்கு வந்து எடுத்துரைத்தார். சோ பரம் உன்னதக மத் மகிமா, அதாவது உன்னத பெருமைகள். அதாவது 2 விதமான, அதாவது நம்ம வந்து இதை பார்க்கிறோம். ஒண்ணு பகவானே உபதேசித்த பகவத்கீதை, இன்னொன்னு பகவானை பற்றியது வந்து இந்த பாகவத புராணம் இல்லையா? சோ இது எல்லாமே வந்து இந்த புராணங்கள் எல்லாமே வந்து பிற்காலத்துல பாத்தீங்கன்னாக்க இப்ப எப்படி பிரபுபாதர் வந்து டீச்சிங்ஸ் ஆஃப் குந்தி செப்பரேட்டா எழுதியிருக்காரு, சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் எழுதியிருக்கார், கிருஷ்ணா புக் ரீடிங் வந்து 10வது காண்டம் பாகவதத்தினுடைய பொருளறையாக எழுதியிருக்கிறார், என்னோடி அதாவது நெக்டர் ஆஃப் அதாவது பாத்தீங்கன்னா டிவோஷன் அதுவும் வந்து நம்ம இவர் எழுதின ரூப கோஸ்வாமி. அனைத்திற்குமே மூல காரணங்கள் எல்லாமே ஆதி மூலமா இருக்கக்கூடிய இந்த வேதங்கள்ல இருந்துதான் நிறைய சாராம்சங்கள் அந்தந்த குருமார்கள் அவரவர்களுடைய உணர்தலுக்கு ஏற்றவாறு பக்தியை பற்றி வந்து எழுதினார். யாரு? நம்ம ரூப கோஸ்வாமி. அதுதான் பக்தி ரசாமிருத சிந்துவாகவும், மேலும் உபதேசங்கள் வந்து ஒரு உயிர்வாழி எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உபதேசாமிருதத்தையும் வந்து அவர் படைத்தார். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனையும் அவர் எழுதினார் இல்லையா? சோ அதற்கான வியாக்கியானங்கள் எல்லாமே நம்ம பிரபுபாதர் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். சோ ஈஷோ உபனிஷத் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் வந்து அவர் வந்து ஒரு செஷன் கொடுத்தது, அந்த மாதிரி ஒரு இதுதான். அததான் வந்து தொகுத்து பின்னாடி அவருடைய டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து எழுதினதாக சொல்லப்படுகின்றது. சோ அனைத்திற்கும் மூல காரணமா இருக்கக்கூடிய வேதங்கள் அனைத்தும் பகவானால் வந்து பிரம்மருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அது அப்படியே வந்து வழி வழியாக குருமார்களுடைய அந்த வழிநடத்துதல்ல வந்து இறங்கி வந்தது. சோ இதை நாம புரிந்து கொள்ளும். விசர்க்கம் என்பது 2ஆம் படைப்பு. அதாவது இந்த உயிர்வாழிகளை எல்லாம் 84 லட்சம் விதமான உயிர்வாழிகளை படைத்தவர் யார் என்றால் பிரம்மதேவர் இல்லையா? சோ எது சூரையா கற்றறிந்த மாமுனிவர்கள் பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் வதந்தி கூறுகின்றனர். சோ அதாவது பகவானுடைய லீலைகளை வந்து மகாமுனிவர்கள் சொன்னதை வந்து பகவான் அந்த 4 பதத்திலே எடுத்துரைத்ததாக இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. உத்தவா பத்ம கல்பத்தின் ஆரம்பத்தில் சோ படைப்பின் துவக்கத்தில் எனது நாபிக் கமலத்தில் வீற்றிருந்த பிரம்மதேவருக்கு ஸ்ரீமத் பாகவதம் என்று மாமுனிவர்களால் விவரிக்கப்படும் எனது உன்னத பெருமைகளை பற்றி நான் உபதேசித்தேன். அழகான வரிகள். இந்த பதமே வந்து எழுதியிருக்கக்கூடிய விதமே ரொம்ப ரைமிங்கா எழுதியிருக்காங்க இல்லையா?
சோ ஸ்ரீமத் பாகவதம் என்று யாரால் எடுத்துரைக்கப்படுகின்றது? பகவானுடைய லீலைகள், அவருடைய ரூபங்கள், அவருடைய செயல்பாடுகள் இல்லையா, அனைத்துமே வந்து பாகவதமாக, ஸ்ரீமத் பாகவதமாக மாமுனிவர்களால் சொல்லப்பட்டது இல்லையா. சோ அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீமத் பாகவதம் யாரை பற்றி விளக்குகின்றது? பகவானுடைய உன்னத பெருமைகளை பற்றி விளக்குகின்றது. அதை தான் வந்து பகவான் வந்து யாருக்கு உபதேசித்தார்? பிரம்மருக்கு உபதேசித்தார் என்று உத்தவரிடத்தில் வந்து எடுத்துரைக்கின்றார். இது ஒன் மோர் டைம் ஆஃப் ரெஃபரன்ஸ் இல்லையா. 2ஆம் காண்டத்தில் நாம் பார்த்தோம், அவர் எடுத்துரைத்ததை மீண்டும் இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்படுகின்றது. இவ்வாறு எடுத்துரைத்தேன் என்று உத்தவருக்கு அவர் சொல்வதாக இந்த இடத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக சிறந்த இலக்கியத்தின் 2ஆம் காண்டத்தில் முன்பே விளக்கப்பட்டதும் பிரம்மாவிற்கு உபதேசிக்கப்பட்டதுமான பகவானை பற்றிய விளக்கம் இங்கு மேலும் தெளிவுபடுத்த இன்னொரு ரெஃபரன்ஸ், அதாவது ஆத்தென்டிசிட்டியை நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம் இல்லையா. சோ பிரம்மதேவருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை சுருக்கமாக விளக்கியிருப்பது போல தனது சொரூபத்தை பற்றி தெளிவுபடுத்துவதற்காகவே என்று பகவான் கூறினார். சோ எதற்காக அதை வந்து மீண்டும் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் வந்து தன்னுடைய ரூபத்தை பற்றி இந்த இடத்துல வந்து கன்ஃபர்மேஷன். He is not only அரூபம், he is also ரூபம் என்பதை நாம் இந்த இடத்துல வந்து மீண்டும் ஒரு முறை வந்து அதாவது நமக்கு வந்து ஆத்தென்டிக்கா இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற. அதுக்கு தான் இந்த ரெஃபரன்ஸ். 2ஆம் காண்டத்தில் உள்ள 4 ஸ்லோகங்களுக்கும் அளிக்கப்படும் அருவவாத விளக்கம். சோ அரூபமான விளக்கம் வந்து அது மட்டும் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ரூபமும் உண்டு என்பதை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு நிராகரிக்கப்படுகின்றது இல்லையா. சுருக்கமான வடிவில் உள்ள பாகவதத்தின் 4 ஸ்லோகங்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகளை சம்பந்தமானவை என்றும் அருவவாத விளக்கத்திற்கு உரியவை அல்லது இல்லையா. ஏனென்றால் ஸ்வயம் தன்னுடைய ரூபத்தையே அங்கே தரிசனமாக காட்டுகின்றார். யாருக்கு? பிரம்மதேவருக்கு. அவருடைய ஹிருதயத்திலிருந்தே அவருக்கு வந்து அனைத்து வேதங்களையும் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா. சோ இது எல்லாமே வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் ரூபமும் உண்டு, ரூபமற்ற தன்மை மட்டுமே கிடையாது, வெறுமனே ரூபமும் கிடையாது. இரண்டும் உடையவர் அவர். இஸ் போத் எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக். இது நம்ம நல்லாவே புரிஞ்சு கொள்ளணும் இல்லையா. பத்மா மாதாஜி அடுத்து வாசிங்க. இது ஆத்ருக்தோக்த பரமஷ்ய பும்சக பிரதிக்ஷணானுக்ரஹ பாஜனோ அகம் ஸ்நேஹோத்த ரோமோ சகிலாதக்ஷரம் சகிலாதக்ஷரஸ்தம் முஞ்சன் ஸ்வஷஹ பிராஞ்சலிர் ஆபபாஷே. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரமஸ்ய பும்சஹ பிரதி க்ஷணானு அனுக்ரஹ பாஜனோஹம் ஸ்நேஹோத ரோமாஸ்கிலித அக்ஷரஸ்தம் முஞ்சஞ்ச சுச பிராஞ்சலிர் ஆபபாஷே. இது இவ்வாறாக ஆத்ருத அனுகரிக்கப்பட்டு உக்த பேசப்பட்டதும் பரமஸ்ய பரமனின் பும்ஸ் பரம புருஷர் பிரதிக்ஷ ஒவ்வொரு கணமும் அனுகிரக பாஜன அனுகிரகத்திற்கு உரிய பொருள் அகம் நான் ஸ்நேக பாசம் உத்த ரோம மெய் சிலிர்த்தது ஸ்கலித்த தளர்ந்தது அக்ஷர கண்களின் தம் அந்த முஞ்சன் பூசி சுச கண்ணீரை பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன் ஆபபாஷே கூறினேன். மொழிபெயர்ப்பு. உத்தவர் கூறினார் இவ்வாறாக, விதுரரே, பெரும் பாசத்துடன் பகவானால் உபதேசிக்கப்பட்டு ஒவ்வொரு கணமும் அவரால் நான் ஆட்கொள்ளப்பட்ட பொழுது மெய் சிலிர்த்து கண்ணீரால் பேச்சற்று நின்றேன். என் கண்ணீரை துடைத்துக் கொண்ட பிறகு கூப்பிய கரங்களுடன் நான் இவ்வாறு பேசினேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேலும் வந்து உத்தவர் வந்து சொல்கின்றார் யாரிடத்துல? விதுரரிடத்துல. இது ஆத்ருக் தோக்தஹ பரமஷ்ய பும்சஹ பிரதிக்ஷணானுக்ரஹ பாஜனோ அகம் ஸ்நேக்னாஹோத்தஹ ரோமோ கலிதாக்ஷரக்ஷதம் முஞ்சந்த் சுஷ பிராஞ்சலிர் ஆபபாஷே. அதாவது இது இவ்வாறாக ஆத்ருத அனுகிரகிக்கப்பட்டு உக்த பேசப்பட்டதும் பரமஷ்ய பரமனின் பும்சக பரம புருஷர் பிரதிக்ஷனா அதாவது ஒவ்வொரு க்ஷணமும் இல்லையா, ஒவ்வொரு கணமும். சோ அனுகிரக பாஜன அனுகிரகத்திற்கு உரிய பொருள் அகம் நான், ஸ்நேக பாசம், உத்தரோமா மெய்சிலிர்த்து,
ஸ்கலிதக தளர்ந்து, அக்ஷர கண்களில், தம் அந்த, முஞ்சன் பூசி, சுஷக கண்ணீரை, பிராஞ்சலி கூப்பிய கரங்களுடன், ஆபபாஷே கூறினேன். அதாவது உத்தவர் கூறினார் இவ்வாறாக, விதுரரே, பெரும் பாசத்துடன் பகவானால் உபதேசிக்கப்பட்டு ஒவ்வொரு கணமும் அவரால் நான் ஆட்கொள்ளப்பட்ட பொழுது மெய்சிலிர்த்து கண்ணீரால் பேச்சற்று நின்றேன். என் கண்ணீரை துடைத்து கொண்ட பிறகு கூப்பிய கரங்களுடன் நான் இவ்வாறு பேசினேன். இல்லையா? உத்தவர் எவ்வளவு பாக்கியம் பெற்றார் என்பது இந்த வரிகளில் இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அழகான உத்தமமான வார்த்தைகள் இந்த பதத்தில். இல்லையா? பெரும் பாசத்துடன், இதுதான் நம்ம பகவானிடத்தில் செய்ய வேண்டிய செயல். பகவானிடத்தில் நாம பிரேமை கொள்வது என்பதே நம்ம ஒவ்வொரு உயிர்வாழினுடைய இலக்கும் அதுதான். இந்த பிரபஞ்சத்தில் நம்மள நித்திய பத்தர்களாக தான் படைத்தார். இல்லையா? ஏனென்றால் நாம பிறக்கும் பொழுது நித்திய பத்தர்கள். அந்த அந்த இந்த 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 பிரபஞ்சத்தினுடைய குணாதிசயமே என்னன்னாக்கா அஜ்ஞானம். இல்லையா? சோ அஜ்ஞானத்திலே இருந்து கொண்டிருக்கும் பொழுது நாம் நித்திய பத்தர்களாக நாம் இந்த இடத்துல பிறவி எடுக்கின்றோம். முதன்மை காண்டோல நாம் இதைதான் படிக்கின்றோம். இல்லையா? வாசிக்கின்றோம். ஆனால் அவரை நம்ம கண்டிப்பாக சேவிக்க வேண்டியது அதுதான் முதன்மையான கடமை என்பதை நாம உணராமலே நம்முடைய வாழ்க்கையை எத்தனையோ, அதாவது பிறவிகளை நாம கடந்து வந்திருக்கின்றோம். இல்லையா? எண்ணிலடங்காத பிறவிகள். சோ ஆனால் ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது நல்ல ஒரு புண்ணியங்கள் இருந்தால் நமக்கு பகவானை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பகவானே நமக்கு அருள்கின்றார். சோ அந்த நிலையில் தான் இந்த இடத்துல உத்தவர் தன்னுடைய உணர்தலை இந்த இடத்துல வெளிப்படுத்துகின்றார். யாரிடத்தில்? விதுரரிடத்தில். பெரும் பாசத்துடன் பகவானால் உபதேசிக்கப்பட்டு. இல்லையா? உனக்கு வைகுண்ட பதவி வந்தது, நீ போன ஜென்மத்துல இப்படி இருந்த, இந்த ஜென்மத்துல நீ கேட்டதையே நீ இந்த ஜென்மத்துல நீ பெற்றாய், மேலும் இதுவே உனது கடைசி பிறவி, நீ மேலும் அந்த வைகுண்ட பதவிக்கு செல்லலாம் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைகளை பகவானுடைய திருவாயிலிருந்து கேட்டறிகின்றார் உத்தவர். அதிலே அவர் மெய்சிலிர்த்து போகின்றார். ஒவ்வொரு கணமும் அவரால் நான் ஆட்கொள்ளப்பட்ட பொழுது. இல்லையா? சோ எப்பொழுதுமே பகவானுடைய நிலையில், அதாவது பாத்தீங்கன்னா அவரோடு நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, நாம ஒவ்வொரு செயலிலுமே அவரை உணர ஆரம்பிக்கும் பொழுது நாம உன்னதத்தை நாம அடைகின்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே பக்தியில ஒரு நிலையில இருக்க மாட்டோம். ஆனால் நம்மளோடையே பிரயாணிக்கக்கூடிய நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சகாக்கள், இல்லையா? நம்முடைய பிள்ளைகளாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம். சோ நாம பக்தியில் திளைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஏதோ ஒரு சமயத்தில் அந்த பக்தியை நம்மளை விட கிராஸ் பண்ணி போகக்கூடிய, அவங்க அவ்வளவு பிரயத்தனங்கள் கூட பட்டிருக்க மாட்டாங்க. சில பேருக்கு பிரயத்தனமே படாத அளவுக்கு அவர்கள் அந்த பாக்கியத்தையும் பெற்று விடுகிறார்கள். சில பேர் நிறைய பிரயத்தனங்கள் பண்ணி தான் அந்த நிலையை அடைய முடியும். இல்லையா? நம்மளையும் அவர் கிராஸ் பண்ணி போகும்பொழுது அதை கண்டு நம்ம பேரானந்தத்தை கண்டிப்பாக உணர்கின்றோம். இல்லையா? அந்த பேரானந்தத்தை யார் கொடுக்கிறது நமக்கு? எல்லாம் வல்ல இறைவன். இதை நம்ம கண்கூடாவே அன்றாட நிகழ்ச்சிகள்ல நம்மளால காண முடியும். ஏனென்றால் அவர்களுடைய சமர்ப்பணம் என்பது நம்ம மாதிரி கிடையாது. இல்லையா? அவர்கள் ஒவ்வொருத்தருடைய உணர்தலும் சமர்ப்பணமும் வெவ்வேறு நிலை கொண்டது. அவர்களுக்கு பக்தி இருக்கலாம், ஆனால் நம்மள மாதிரி அவர்கள் பக்தி ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாம கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த உன்னதத்தில் மேன்மையுறும் பொழுது, அதை காணும் பொழுது நமக்கு நம்மளை விட வேற யாருமே பெருசா இன்புற மாட்டார்கள். இல்லையா? ஆனா உண்மையிலே பகவான் உள்ளுக்குள்ள அவர் தான் சுப்ரீம் என்ஜாயர், நாம செகண்டரி என்ஜாயர். சோ நாமளும் அதை சுகிக்கணும்ன்றத உணர்த்துவதற்கு பகவான் அநேக லீலைகளை புரிகின்றார். சோ இது சின்ன சின்னதா நடக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட்டே நமக்கு பெரிய அளவுக்கு நமக்கு மனசுல பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்த பேரானந்தத்தை நமக்கு உண்டு பண்ணிக்கின்றது. மேலும் பகவானிடத்தில் நாம பெரும் பற்றை வளர்த்து கொள்வதற்கு ஒரு மார்க்கத்தையும் அது நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அதே நிலைதான் இந்த இடத்துல உத்தவர் தன்னுடைய முந்தைய பிறவில் அவர் ஆற்றிய கடமை, அவர் கேட்ட வேண்டுதல், இந்த பிறவில் பகவானோடைய அவர் எல்லா இடங்களிலுமே அசோசியேஷனா இருந்திருக்கார். இல்லையா? அதையே அவர் ஒரு பெரிய பேராக பெறுகின்றார். ஆட்கொள்ளப்பட்டேன் என்கின்றார். இதுதான் நம்ம ஒரு அற்புதமான வார்த்தை. பகவான் நம்மளை ஆட்கொள்கின்றார் என்றால்
அதுவே வந்து உயர்வான நிலை ஒரு உயிர் வாழிக்கு. சோ நாம அவர் பாதங்களில் தஞ்சம் அடைவது என்பது எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் நாம் தஞ்சம் அடையும் பொழுது அவர் நம்மளை ஆட்கொள்ளும் விதம் வந்து நமக்கு வந்து பேரானந்தத்தை வந்து உண்டு பண்ணும். அந்த நிலையில் தான் இப்போ உத்தவர் இருக்கின்றார். மெய் சிலிர்த்து கண்களில் வந்து அதாவது பாத்தீங்கன்னா பாவ பக்தி இல்லையா? சோ அதை வந்து பரவச நிலையில வந்து அவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். யாரிடத்தில்? அதாவது விதுரரிடத்தில். கண்ணீரால் பேச்சற்று நின்றேன். பகவான் சொல்ல சொல்ல அதை கேட்க கேட்க நமக்கு கூட அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டால் நாம கூட வந்து அப்படிதான் வந்து கண்டிப்பாக அந்த நிலையை அனுபவிப்போம் இல்லையா? சோ இது எல்லாமே அனுபவிக்க கூடிய நிலைகள். அந்த பாவ பக்தி பிரேம பக்தி எல்லாம் வந்து அவரவர்கள் வந்து உணரக்கூடிய நிலை ஆக்சுவலி. சோ அதுக்கு நாம வந்து சாதன பக்தியை வந்து பக்குவமான நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும். அந்த பக்குவமாக எடுத்து செல்வதற்கு மார்க்கம் என்ன? நம்முடைய பயிற்சிகள் தான். சோ நாம அன்றாடம் செய்யக்கூடிய எல்லா சாதன பக்தியுமே நமக்கு வந்து பக்குவத்தை இட்டு செல்லும். அந்த பாதையே நாம ஏற்றமாக எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது ஒரு காலகட்டத்தில் நாம வந்து பாவபக்திக்கு நம்மளால வந்து முன்னேற்றம் அடைய முடியும். இது ஒவ்வொருத்தருடைய உணர்தல் தான். இது இண்டிவிஜுவல் பீப்புள் எக்ஸ்பீரியன்ஸ். சோ அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறது வந்து வெளியில சொன்னா சில சமயத்துல நமக்கு அது நம்பிக்கையாக கூட இருக்காது. ஏன்னா நாத்திக தன்மையில் இருக்கிறவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க சிரிக்க கூட செய்வாங்க. ஆனா அவங்க என்ன அதனுடைய மகிமையே அவர்களுக்கு புரியாது இல்லையா? சோ ஆனா இந்த பக்தியில் இருப்பவர்கள் இதை சொல்லும் பொழுது நாமளும் அதை வந்து உணரக்கூடிய பக்குவத்தை அடைய முடியும் இல்லையா? அவருடைய நிலையில் நின்று கொண்டு அவர் எவ்வளவு ஆனந்தத்தை அனுபவித்திருப்பார் என்பதை நம்மளால வந்து உணர முடியும். சோ கண்ணீரால் பேச்சற்று நின்றேன். என் கண்ணீரை துடைத்து கொண்ட பிறகு அவர் வந்து தன்னுடைய கண்ணீரை வந்து துடைத்த கை கூப்பிய கரங்கடலில் நான் இவ்வாறு பேசினேன். இப்ப வந்து உத்தவர் வந்து பகவானிடத்தில் பேசக்கூடிய ஸ்லோகம் தான் அடுத்த ஸ்லோகம் நாம வந்து வாசிக்க போறது. எஸ் புஷ்ப மாதாஜி நீங்க வாசிங்க. எஸ் கோனு ஈஷதே பாத சரோஜ பாஜாம் சுதுர்லபோ அர்த்தேஷு சதுர்ஷவ அபீஹ ததாபிநாகம் பிருகுவோ நோமி பூமன் பவத் பதாம்போஜ நிஷேவ நோத் சுகஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கோனு ஈசதே பாத சரோஜ பாஜாம் சுதுர்லபோ லவோர்தேஷு சதுர்ஷ அபிஹ ததாபிநாகம் பிரவருணோமி பூமன் பவத் பதாம்போஜ நிஷேவனோத்சுக. கோனு ஈச எம்பெருமானே, தே தங்களுடைய பாத சரோஜ பாஜாம் தங்களுடைய தாமரை பாதங்களில் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ளவர்களின் சுதுர்லபக அடைவதற்கு மிக கடினமான அர்த்தேஷு என்ற விஷயத்தில் சதுர்ஷு 4 விஷயங்களில் அபி எனினும் இக இவ்வுலகில் ததாபி இருப்பினும் ந இல்லை அகம் நான் பிரௌருணோமி தேர்ந்தெடுக்கிறேன் பூமன் சிறப்புடையவரே பவத் தங்களுடைய பத அம்போஜ தாமரை பாதங்கள் நிசேவன உற்சுக தொண்டு செய்ய விரும்புகிறேன். மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, தங்களுடைய தாமரை பாதங்களில் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்களுக்கு மதம், பொருளாதார முன்னேற்றம், புலன் இன்பம் மற்றும் முக்தி என்னும் 4 கொள்கைகளுக்கு உட்பட்டுள்ள எதையும் அடைவதில் எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் பெரும் புகழுக்குரியவரே, என்னை பொறுத்தவரை தங்களுடைய தாமரை பாதங்களில் பழி செய்து கிடைக்கவே விரும்புகிறேன். ஹரே பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வைகுண்ட லோகங்களில் ஹரே கிருஷ்ணா. வைகுண்ட லோகங்களில் பகவானுடன் சகவாசம் கொண்டுள்ளவர்கள் பகவான் விஷ்ணுவுக்குரிய தேக அம்சங்களை பெற்று அவரை போலவே காணப்படுகின்றனர். இத்தகைய முக்தி 5 வகையான முக்திகளில் ஒன்றான சாருப்பிய முக்தி என்று அழைக்கப்படுகிறது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் பிரம்ம ஜோதியில் 2 கலப்பது என்னும் சாயுஜ்ய முக்தியை ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது இல்லை. பக்தர்களால் முக்தியை மட்டுமல்லாமல் மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகியவற்றிற்கு உட்பட்டுள்ள எதையும் அடைய முடியும். ஆனால்
தூய பக்தரான உத்தவர் இவ்வசதிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். தூய பக்தர் ஒருவர் சொந்த நன்மையை பற்றி கருதாமல் பகவானின் தொண்டில் மட்டுமே ஈடுபட விரும்புகிறார். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. 5 விதமான முக்திகளையும் விரும்ப மாட்டார்கள் இல்லையா? நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் 5 விதமான முக்திகள். ராதிகா மாதாஜி உங்களுக்கு நிறைய வாட்டி எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு நீங்க அவங்க கிட்ட என்னென்ன முக்திகள் என்று சொல்லுங்க நீங்க. ஓகே, இருங்க நான் ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடறேன். நான் விளக்க உரை முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லலாம். கோனு ஈசதே பாத சரோஜ பாஜாம் சுதுர்லபோ அர்த்தேஷு சதுஷவ அபீஹ ததாபி நாஹாம் பிரவனோமி பூமன் பவத்பதாம்போஜ நிஷேனபோத் சுகஹ. அதாவது கோதுனு ஈஷக, எம்பெருமானே. அழகான எம்பெருமானே என்று அழைக்கும் பொழுது, அதாவது எம்பெருமான் அப்படின்னாலே அவருக்கு மேல யாருமே கிடையாது இல்லையா? அந்த வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுதே நமக்கு மனசுல பக்தி என்பது தானாகவே உற்பத்தி ஆகும். தங்களுடைய பாத சரோஜ பாஜாம், தங்களுடைய தாமரை பாதங்களில் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டவர்களின், அதாவது தூய பக்தர்களின் சுதுர்லப, அடைவதற்கு மிக கடினமான, வெரி ரேர் டு அச்சீவ் இல்லையா? அவருடைய தாமரை பாதங்களில் தொண்டு புரிவதற்கு வாய்ப்பு கிடைப்பது என்பது அதற்கான பக்குவ நிலை நம்ம அடைந்திருக்கணும் இல்லையா? அப்பதான் பகவானிடத்தில் நாம தூய்மையான அந்த பக்தி சேவை, பியோர் டிவோஷனல் சர்வீஸ், இட் இஸ் வெரி ரேர் டு அச்சீவ். அது நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல கூட இத படிச்சிருக்கோம். வெரி ரேர் டு அச்சீவ்னு சொல்லுவாங்க. அடைவதற்கு மிக கடினமானது. அவ்வளவு சுலபத்துல நம்ம அதை அடைய முடியாது. அர்த்தேஷு, ஆனா உத்தவர் அதை பிராப்தம் பெற்றார் இல்லையா? அர்த்தேஷு என்ற விஷயத்தில், சதுர்ஷு 4 விஷயங்களில், அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ இல்லையா? இந்த 4 சதுர் விஷயங்கள் என்பது தர்ம அர்த்த காம மோக்ஷ. அபி என்னும் இஹ இவ்வுலகில், ததா அபிஹி இருப்பினும், நான் இல்லை, அகம் நான். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் கேட்கவே இல்லை. இந்த 4 விஷயங்களை பற்றியும் தூய பக்தர்கள் எப்பொழுதுமே நினைக்கவே மாட்டார்கள் இல்லையா? தர்ம என்றால் ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது இல்லையா? அர்த்த என்பது எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதாவது பொருளாதார முன்னேற்றம், ரஜோகுணத்தில் இருந்து கொண்டு செயல்படுவது. அதுக்கப்புறம் தர்ம அர்த்த காம என்றால் அதாவது அறியாமையிலிருந்து செய்யக்கூடிய ஒன்று இல்லையா? மோக்ஷ என்பது அதாவது முக்தியை அடைவது. இந்த 3மே பாத்தீங்கன்னாக்கா நம்ம 4 கொள்கைகளுக்கும் அப்பாற்பட்ட நிலையில் தான் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டார் உத்தவர். அதுதான் இந்த இடத்துல சொல்லி, எனக்கு அதுல விருப்பம் இல்லை. பிரவோனோமி தேர்ந்தெடுக்கிறேன், பூமன் சிறப்புடையவரே, பவத் தங்களுடைய பத, அதாவது பகவானுடைய திருப்பாமரை பாதங்கள், அம்போஜ அம்பா, அதாவது அம்போஜ தாமரை பாதங்கள், நிவேசன உத்சுகக தொண்டு செய்ய விரும்புகின்றேன். எப்பொழுதுமே பகவானுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும் என்ற ஆசையை மட்டுமே இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா உத்தவர் எடுத்துரைக்கின்றார். இதுதான் ஒவ்வொரு தூய பக்தருடைய மனநிலை, இப்படிதான் இருக்கும். எப்பொழுதுமே சதா சர்வகாலமும் பகவானுக்கு தூய தொண்டு புரிவது ஒன்றே தங்களுடைய தலையாய கடமையாக அவர்கள் நினைப்பார்கள். அத்தொண்டிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்று மட்டுமே பகவானிடத்தில் அவர்களுடைய பிரார்த்தனைகள் இருக்கும். அவர்கள் அதிலே அவர்கள் லயித்திருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான மோட்சங்களும் தேவையில்லை இல்லையா? அதுதான் இந்த மொழிபெயர்ப்புல சொல்ல, எம்பெருமானே தங்களுடைய தாமரை பாதங்களில் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் என்ன அந்த 4 விதமான செயல்கள், மதம், பொருளாதார முன்னேற்றம், புலனின்பம் மற்றும் முக்தி இல்லையா? தர்ம அர்த்த காம மோக்ஷ இல்லையா? இந்த 4 கொள்கைகளுக்கும் உட்பட்டுள்ள எதையும் அடைவதில் கஷ்டமே இருக்காது. அவங்களுக்கு எது வேண்டும் என்றாலும் அடைவார்கள். தூய பக்தர்கள் எல்லாவற்றையுமே அடைய முடியும் இதில் இருக்கக்கூடியது. ஆனால் அவர்களுக்கு அதில் ஈடுபாடு இருக்காது இல்லையா? பெரும் புகழுக்குரியவரே, என்னை பொறுத்தவரை தங்களுடைய தாமரை பாதங்களில் பணி செய்து கிடக்கவே நான் விரும்புகின்றேன். இதுதான் ஒவ்வொரு உத்தம பக்தருடைய மனநிலை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே நிலையைத்தான் இந்த இடத்துல உத்தவரும் வெளிப்படுத்துகின்றார். வைகுண்ட லோகங்களில் பகவானுடன் சகவாசம் கொண்டுள்ளவர்கள் பகவான் விஷ்ணுக்குரிய தேக அம்சங்களை பெற்று இல்லையா? சாரூபிய ரூபம் இல்லையா? கண் இல்லை ஏதோ ஒண்ணு, அவருடைய தாமரை கண்களை போன்று, அவருடைய காம்ப்ளெக்ஷன் போல, அந்த மாதிரி காதுகளை போன்று, நாசியை போன்று இல்லையா? அந்த மாதிரி அம்சங்களை பெற்று போலவே காணப்படுகின்றனர். இத்தகைய முக்தி 5 வகையான முக்திகள் ஒன்றான சாரூபிய முக்தியை பற்றி சாரூபிய ரூபம் இல்லையா? ரூப முக்தி என்று அழைக்கப்படுகின்றது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் பிரம்மஜோரியில் இரண்டல், அதுதான் லோயஸ்ட் லெவல் இல்லையா?
தன்னுடைய ஆத்ம ரூபத்தையே அவர்கள் வந்து இழந்து விடுகின்றார்கள் அந்த பிரம்ம ஜோதியில் வந்து கலப்பதற்காக. ஆனால் உண்மையிலே அதுல வந்து போய் கலந்து விடும் பொழுது கூட லேயர் அதாவது பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அதோட முழுமையாக வந்து கலக்க முடியறது கிடையாது. சோ எந்நிலையிலும் அவர்கள் தவறி கீழே விடுவதற்கான அதாவது இருக்கும் என்பதும் சொல்லப்படுகின்றது இல்லையா? நாம் இதை பற்றி முன்னாடி கூட படிச்சிருக்கோம். சோ பிரம்ம ஜோதியில் இரண்டர கலப்பது என்பது சாயுஜ்ய முக்தியை என்று ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது. பக்தர்களால் முக்தியை மட்டுமல்லாமல் மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகியவற்றுக்கு உட்பட்டு எதையுமே அடைய முடியும் இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் தூய பக்தரான உத்தவர் இவற்றை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார். இதுதான் உண்மையான நிலை. தூய பக்தர் எவ்வாறு நம்ம சைத்தன்ய மகாபிரபு போன ஸ்லோகத்திலேயே நான் சொன்னேன் இல்லையா? நாதனம் நாதனம் நாஜனம் நாதனம் நா சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே. இதையெல்லாம் வந்து நான் அடையணும்னு விரும்பல. காமையே மீன்ஸ் இஸ் நாட் ஹேவிங் த டிசையர் இல்லையா? சோ மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே, ஒவ்வொரு ஜென்மத்தை நான் எடுத்தாலுமே பவதாத் பக்திர் ஹைத்துகி துவைன்னு சொல்லிட்டார். எனக்கு வந்து தங்களுக்கு சேவை செய்வதற்கான ஒரு பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுங்க, வழங்கணும் என்று மட்டும் பகவானிடத்தில் வந்து நித்தியமாக பிரார்த்தனைகள் செய்து கொள்கின்றார் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? ஸ்வயம் அவரே கிருஷ்ணருடைய அவதாரமாக வந்த பொழுதும் அவர் வந்து ஒரு தூய பக்தர் என்ற நிலையில் இருந்து கொண்டு அவர் வந்து இத்தகையதாக அவருடைய வேண்டுதலை வந்து மேற்கொள்கின்றார். சோ அதே நிலைதான் இந்த இடத்திலும் உத்தவர். சோ அப்படின்னா நம்ம இதுல இருந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு ஃப்ரேஸ் எடுத்துட்டு வரலாம். என்னன்னாக்கா, தூய பக்தர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு செயலையுமே அவர்கள் வந்து பௌதிக செயல்கள் அவர்கள் வேண்டுவதே கிடையாது. முக்தி கூட அவர்கள் வேண்டுவது கிடையாது இல்லையா? தட் இஸ் த லோயஸ்ட் லெவல் ஆஃப் பக்தின்னு கூட சொல்லலாம் நம்ம இல்லையா? அதாவது இனிஷியல் ஃபேஸ் ஆஃப் பக்தி. சோ நம்ம முக்தியை தான் எய்ம் பண்ணி, அதாவது பக்தர்களாக இருக்கக்கூடிய நாம இந்த ப்ராசஸ்ல முன்னேறி போனோம்னா நமக்கு என்னன்னாக்கா ஒரு முக்தியாவது கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுட்டு போறதுதான் அதுதான். ஆனா அந்த முக்தி கூட தேவையில்லைன்னு நினைக்கிறது எப்பனாக்கா அந்த பக்தி பிளாட்ஃபார்ம்ல போய் நம்ம நிலை கொள்ளும் பொழுதுதான் ஒரு தூய பக்தர் நினைக்கக்கூடிய ஒன்று எப்பொழுதும் நித்திய சேவை புரிவது ஒன்றே எங்களுக்கு போதும் என்று நினைக்கக்கூடிய அந்த நிலையை, மனநிலையை அவர்கள் அடைகிறார்கள். அதை தான் இந்த இடத்துல உத்தவரும் வந்து கேட்டுக்கொள்கின்றார். பகவானின் பக்தி தொண்டில் மட்டுமே அவர் ஈடுபட விரும்புகின்றார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. நானும் இந்த ஸ்லோகத்தோட இன்றைக்கான இந்த கிளாஸை நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே எஸ், ஹரே கிருஷ்ணா.